தமிழகத்தில் இன்று மிக கனமழை வரை பதிவாக வாய்ப்புகள் இருக்கு. எந்தெந்த மாவட்டங்கள் சொல்லி நம்ம பார்க்கலாம். வானிலை அறிக்கை ஸ்கிப் பண்ணாம கேளுங்க. மறக்காம தமிழ் வெதர் நியூஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றவர்களுக்கு தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்க. வட தமிழக கடலோர மாவட்டங்களில் கன முதல் மிக கனமழை வரை பதிவாகும். குறிப்பாக சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு உள்ளிட்ட மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் கன முதல் மிக கனமழை வரை பதிவாக வாய்ப்பு இருக்கு. கடலூர், விழுப்புரம், புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பொறுத்தவரை சில இடங்களில் மிதமானது முதல் கனமழை வரை பதிவாகக்கூடும். டெல்டா மாவட்டங்களான தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, அரியலூர், பெரம்பலூர், திருச்சிராப்பள்ளி, புதுக்கோட்டை உள்ளிட்ட மாவட்டங்களில் இன்று பொறுத்தவரை ஒரு சில இடங்களில் மிதமான மழை வரை பதிவாக வாய்ப்புள்ளது. தென் தமிழகத்தில் ஒரு சில இடங்களில் மிதமான மழை வரை பதிவாகும். எந்தெந்த பகுதிகள் என்றால் திருநெல்வேலி, தூத்துக்குடி, ராமநாதபுரம், கன்னியாகுமரி உள்ளிட்ட மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் மிதமான மழை இன்று பதிவாகும். மதுரை, திண்டுக்கல், விருதுநகர் உள்ளிட்ட மாவட்டங்களில் மிதமானது முதல் கனமழை வரை ஒரு சில இடங்களில் மட்டுமே எதிர்பார்க்க முடியும். தென் தமிழகத்தில் இன்று பொறுத்தவரை மழை வாய்ப்பு குறைவு. மழை பகுதியாகவே ஒரு சில இடங்களில் ஆங்காங்கே பதிவாகும். வட தமிழக உள் மாவட்டங்களில் கன முதல் மிக கனமழை வரை பதிவாக வாய்ப்பு இருக்கு. வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, சேலம், ஈரோடு, திருப்பூர் உள்ளிட்ட மாவட்டங்களில் மழையானது பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. குறிப்பாக வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை உள்ளிட்ட மாவட்டங்களில் கன முதல் மிக கனமழை வரை பதிவாக வாய்ப்புள்ளது. திருவண்ணாமலை மாவட்டத்திலும் ஒரு சில இடங்களில் கனமழை தொடர்ந்து பதிவாகும். ஈரோடு மற்றும் திருப்பூர் மாவட்டங்களில் மிதமானது முதல் கனமழை வரை இன்று பதிவாக வாய்ப்புள்ளது. தொடர் மழை வட தமிழக உள் மாவட்டங்களிலும் எதிர்பார்க்கலாம். மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் கனமழைக்கு வாய்ப்பு இருக்கு. நீலகிரி, கோவை, தேனி, தென்காசி உள்ளிட்ட மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் மிதமானது முதல் கனமழை வரை பதிவாகும். அடுத்து வரக்கூடிய நாட்களில் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்களிலும் மழையானது தீவிரமாக வாய்ப்புகள் உள்ளது. மீனவர்களுக்கான எச்சரிக்கை. வங்கக்கடல் பகுதிகள் 19/11/2021 தமிழ்நாடு மற்றும் ஆந்திர கடலோர பகுதிகளில் சூறாவளி காற்று மணிக்கு 40 முதல் 50 கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடும். ஆகவே இந்த பகுதிகளுக்கு மீனவர்கள் செல்ல வேண்டாம் எனவும் அறிவுறுத்தப்படுகிறார்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு வானிலை அறிக்கை நீங்கள் கேட்டீங்க. மறக்காம தமிழ் வெதர் நியூஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றவர்களுக்கு தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்க.